எல்லாருக்கும் வணக்கம். நான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த வீடியோவை போடுறேன். இந்த வீடியோவே நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடி போன ஒரு வீடியோ தான். ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஃப்ரெண்ட்ஸ் கூட கேரளா ட்ரிப் பிளான் பண்ணி போயிருந்தோம். அதாவது விமென்ஸ் குரூப்புங்க. செம்ம ஜாலியாக இருந்திருக்கும்ல. அதில் கேரளா போகும்போது முதல் இடமா நாங்கள் ஜட்டாயு அந்த ஸ்டாச்சுவை பார்க்குறதுக்கு தாங்க போனோம். செம்ம சூப்பராக இருந்ததுங்க. அந்த ஜட்டாயு பற்றி நிறைய பேருக்கு சொல்லணும். என்னென்னா, ஜட்டாயு ராமாயணத்தில் ஒரு கழுகாக வாழ்ந்த ஒரு கதாபாத்திரம். அந்த ஜட்டாயு கருடனுடைய மகன் சொல்லலாம், இல்லை கருடனுடைய தம்பி மகன், இப்படி தான் சொல்லப்படுது. அந்த ஜட்டாயு மிஸ்டர் தசரதனுக்கு, அதாவது மிஸ்டர் ராமரோட அப்பா தசரதனுக்கு ஃப்ரெண்டாக வேறு இருந்திருக்கார். அப்போது வனவாசத்தில் ராமர், சீதை, லக்ஷ்மணன் வனவாசத்தில் இருக்கும்போது ஒரு நாள் மிஸ்டர் ராமர் சீதையை தனியாக விட்டுட்டு எங்கேயோ காட்டுக்குள்ளே போயிட்டார். அந்த நேரத்தில் ராவணன் தன்னோட புஷ்பக ஃப்ளைட்டில் சீதையை கடத்தும் போது நம்ம ஜட்டாயு என்ன பண்ணியிருக்காங்க, ரொம்ப பெரிய போர்லாம் அவ்வளோ பயங்கர பவர்ஃபுல் ஃபைட்டு. அப்போ ராவணனே வியந்து போய், என்னடா ஒரு கழுகு இப்படி ஒரு வீரத்தோடு சண்டை போடுதுன்ட்டு அவரால் முடியாத ஒரு ஸ்டேஜில் அதோட ரெக்கையை தன்னோட வாளால் வெட்டிடுறார். அது வெட்டினதுனால கீழே விழுந்துருது. அந்த விழும்போது சீதைக்கு சீதை சொல்லிட்டு போகிறாங்க, ராமர் வந்தோடனே, ராமர் வர வரைக்கும் நீ எப்படியாவது பிழைச்சிரு, அவர்கிட்ட என்னை கடத்தின விஷயம் சொல்லிடுன்னு சொல்லிட்டு அங்கே ஏதோ ஒரு சொனையை கூட உருவாக்கியிருக்காங்க, ஜட்டாயு அது வரைக்கும் உயிர் வாழணுங்கிறதுனால. அதுக்கப்புறமா ராமர் வந்திருக்காரு. ராமர் வந்தப்புறம் ஜட்டாயு எல்லா கதையும் இந்த மாதிரி ராவணன் சீதையை தூக்கிட்டு போயிட்டான் அப்படிங்கிற கதையெல்லாம் சொல்லியிருக்கார். இதுதான் ஜட்டாயுவோட, அதாவது இதில் இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா, அந்த ஜட்டாயு விழுந்த இடம் தான் சொல்லப்படுற கேரளாவில் இந்த இடம். அந்த இடத்துல தான் இந்த ஜட்டாயுவோட சிலை அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஜட்டாயு சிலை அமைச்சது ஒரு கேரளா ஆர்ட் டைரக்டர் தான். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அமைச்சிருக்காரு. அவ்வளோ அடி, கிட்டத்தட்ட 1200 1300 அடி உயரத்தில் ரொம்ப அழகாக வடிவமைச்சிருக்காரு. வடிவமைச்சது மட்டும் இல்லாமல் அந்த சிலையை பெண்களின் பாதுகாப்பிற்காக அர்ப்பணிக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு வேறு அங்கே போட்டிருப்பாங்க. ரொம்பவே ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, ஹார்ட் டச்சிங்காக இருந்தது. இதுக்கு போகிறதுக்கு நீங்கள் அங்கே போய்ட்டு என்ன பண்ணணுன்னா, கேபிள் காரில் போகிறதா இருந்தால் ஐ திங்க் ஒருத்தருக்கு 300 ருபீஸ்ன்னு நினைக்கிறேன். கேபிள் காரில் போங்க, ரொம்ப ஜாலியாக இருக்கும் அந்த ரைடு. ஏன்னா அங்கே இருக்க மொட்டை வெயிலில் நீங்கள் ட்ரெக்கிங் போகணுன்னு நினச்சா கஷ்டம், ஏன்னா அது அவ்வளோ வெயிலும் அடிக்குது அந்த இடத்துல. ஸோ நாங்கள் 3 ஃப்ரெண்ட்ஸும் கேபிள் காரில் போனோம். கேபிள் காரில் போயிட்டு மேலே போய் ரீச் ஆகிட்டு அந்த இடத்த அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக நாங்கள் ரசித்தோம். ஸோ நாங்கள் ரசித்த இந்த விஷயத்தை நீங்களும் ரசிக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். பாருங்களேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், புதுசாக எல்லாருக்கும் அமுச்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.